ஹலோ மக்களே, வணக்கம் அண்ட் வெல்கம் டு nandysgoodness. ஹாப்பி நியூ இயர் 2021. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போறோம். தாய்வான்ல நாங்க நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இங்க தாய்வான்ல வந்து தி டாலஸ்ட் பில்டிங் ஒன்று இருக்கு. நிறைய வீடியோஸ்ல நான் வந்து சொல்லியிருப்பேன். தாய்பே 101, அதாவது அந்த பில்டிங்ல வந்து 101 ஃப்ளோர்ஸ் இருக்கும். ஸோ அதனால தாய்பே 101 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ துபாயில் வந்து புர்ஜ் கலிஃபா வந்து எப்படி ஒரு ஐகானிக் லேண்ட்மார்க்கோ, இங்கே தாய்வானில் வந்து அந்த பில்டிங் வந்து ஒரு ஃபேமஸான லேண்ட்மார்க். இப்போ வந்து வேர்ல்டில் நிறைய டாலஸ்ட் பில்டிங் வந்திருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் வந்து புர்ஜ் கலிஃபாலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுதான் வேர்ல்ட் டாலஸ்ட் பில்டிங்காக இருந்துச்சு. இப்போ கூட அந்த பில்டிங் வந்து டாப் 10ல் தான் ஒரு பிளேஸில் வந்து இருக்குது. அந்த தாய்பே 101ல பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு முன்னாடி நாள் டிசம்பர் 31 கவுண்ட் டவுன் இருக்கும். ஸோ அப்போ அந்த பில்டிங்கோட சைட்லேருந்து சிங்க்ரனஸாக ஃபயர் ஒர்க்ஸ் வந்து வரும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். ஸோ அங்கே நடந்தது போனது அந்த ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாமே தான் இந்த விளாக்ல வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த விளாக் வந்து ரொம்ப ஒரு ரிச்சுவல் ட்ரீட்டாக இருக்கும். அண்ட் உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டிசம்பர் 31 நைட் வந்து ஒரு 9 o'clock கிட்ட இருக்கும். அன்றைக்கி டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. ஒரு 9 or 10 degrees இருந்துச்சு. சரி, நல்லா நம்மக்கிட்ட இருக்கிறதுலே நல்லா மொத்தமாக ஒரு டாப் எடுத்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டர்ட்டில் நெக் வச்ச க்ரீன் கலர் டாப் எடுத்தேன். நான் வந்து அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்து லீவ் போட்டிருந்தேன். தினேஷ்க்கு வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு. இப்போ நான் கிளம்பி வந்து தினேஷ் ஆஃபீஸ்க்கு தான் போகிறேன். அங்கேருந்து நாங்கள் 2 பேரும் சேர்ந்து 101 போவோம். நான் வந்து சுத்தமாக குளிர் வந்து தாங்க மாட்டேன். நான் தினேஷ்க்கு கால் பண்ணி நான் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ வெளியே நல்லா பனி பெய்யுது, அந்த கேப்பும் எடுத்துக்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பெருசாக மேக்கப்லாம் எதுவும் போடலைங்க. வின்டருக்கு வந்து ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுதுன்னு ரீசெண்டாக இந்த மாய்ஸ்சரைசர் வந்து வாங்கினேன். நியூட்ரோஜனா ஹைட்ரோ பூஸ்ட் வாட்டர் ஜெல் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக வச்சுருக்கு. ஆனால் அதே மாதிரி மாய்ஸ்சரும் மெயின்டைன் பண்ணுது. கொஞ்சம் வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது மற்ற மாய்ஸ்சரைசர் கம்பேர் பண்ணும் போது. ஆனால் வேர்த்து தான். இந்தியாவில் நைக்கால் அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. ஸ்பான்சர்லாம் இல்லை, நல்லாயிருக்கு, அதனால ஷேர் பண்ணேன். அன்றைக்கி லைட்டாக ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் வந்து போட்டுட்டு லைட்டாக பவுடர் போட்டுக்கிட்டேங்க. அண்ட் வந்து லிப் பாம் அண்ட் வந்து ஒரு நியூட் ஷேட் லிப்ஸ்டிக், அவ்வளோதான் இன்றைக்கி மேக்கப் ரெடி ஆயாச்சு. ஸோ ஹேருக்கு வந்து எப்படியும் கேப் தான் போட போகிறோன்னு ஹேர் ஸ்டைல்லாம் பெருசாக பண்ணல. ஜஸ்ட் ஒரு ஹேர் பேண்ட் மட்டும் போட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டிலேருந்து தினேஷ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய பஸ்ஸஸ் இருக்கும். இப்போ பஸ் ஸ்டாப்புக்கு தான் நடந்து போகிறேன். பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போயிட்டுருக்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு 9:45 கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த 2 பசங்க திபுன்னு ஓடினாங்க. எனக்கு டக்குன்னு வந்து நான் பயந்துட்டேன். எதுக்கு ஓடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து சைக்கிள் வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை எடுக்கிறதுக்காக தான். அதான் அவ்வளோ சைக்கிள் நிற்கிதே, இதுக்கு எதுக்குடா ஓடினாங்கன்னு இருந்துச்சு. இந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊரில் யூ பைக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் மாதிரி தாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்து அடுத்த மெட்ரோ ஸ்டேஷன் இல்லை பஸ் ஸ்டேஷனில் வந்து பார்க் பண்ணிடலாம். மினிமம் சார்ஜ் வந்து 5 NTலேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம போகிற டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபேர் வந்து வேரி ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருக்குங்க. சம்டைம்ஸ் வந்து 2 பக்கமுமே ஆளே வரமாட்டாங்க. இருந்தாலும் வந்து இவங்க வெயிட் பண்ணி க்ரீன் சிக்னல் போட்டதுக்கப்புறம் தான் வந்து நடக்கவே ஆரம்பிப்பாங்க. நைட் ஒரு 1 மணி 2 மணி இருக்குங்க. அப்போ கூட்டமே இருக்காது ரோட்டில். அப்பையும் வந்து சிக்னலை வந்து ஒபே பண்ணுவாங்க. நானும் சம்டைம்ஸ் யோசிப்பேன், அதான் ஆளே இல்லையே நம்ம நடந்தா என்ன அப்படின்னு. ஆனால் தினேஷ் சொல்லுவாங்க, இப்போ நம்ம இந்தியன்ஸாக இருந்து இந்த ஊரில் நம்ம நடந்தோம் அப்படின்னா இந்தியன்ஸே இப்படி தான் ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட் எக்ஸாம்பிளாக செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து வந்து நானும் வெயிட் பண்ணிட்டு தான் போகிறேன். பஸ் வந்து ஏறியாச்சு. ஒரு 4 to 5 ஸ்டாப்ஸ் தான் இருக்கும். தினேஷ் ஆஃபீஸ் கிட்ட ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கும். அங்கே வந்து இறங்கிட்டேங்க. ஸோ அந்த சிக்னல் தாண்டி ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, லைட் கூட பிளிங்காய் எரியுதே, அதுதான் வந்து தினேஷோட ஆஃபீஸ். நான் அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் ஒரு 15-20 minutes வெயிட் பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக வந்து தினேஷ் வராங்க. தினேஷ் வந்து ரொம்ப கேமரா ஷைங்க.
வீடியோலாம் மோஸ்ட்டாக வரமாட்டாங்க, அது உங்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அன்றைக்கி வந்து நான் அவங்கள தெரியாமல் வீடியோ எடுத்தேன். அதுக்கு என்னை எப்படி வாடுறாங்க பாருங்கள். அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கூட்டமே இல்லை. அதை பார்த்தோன்னே என்ன நியூ இயர் மாதிரியே ஃபீல் இல்லையே அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஆனால் அந்த தாய்பே 101 கிட்ட போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி அவ்வளோ கூட்டம். எல்லாரும் பார்ட்டி மூடில் இருந்தாங்க. இந்த தாய்பே 101 பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்க. ஸோ அதனால் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா மால்ஸ் இருக்கும். அந்த மால்ஸ்லாம் வந்து இந்த ஹை எண்ட் பிராண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மைக்கேல் கார்ஸ், லூயிஸ் விட்டான், சேனல் அந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லக்ஸுரியஸ் காரை வந்து ப்ரொமோஷனுக்காக தான் வெளியே நிறுத்தியிருக்காங்க. என் கிறிஸ்மஸ் vlogல வந்து இந்த மாதிரி லைட் எரியிற மாதிரி நான் ஒரு ஹேர் பேண்ட் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது இங்கேயும் செல் பண்ணுறாங்க. என்னோட கிறிஸ்மஸ் vlog நீங்கள் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த மாலில் இருக்க ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக 9:30 to 10 கிட்டே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அன்றைக்கும் வந்து எல்லா கடையும் மூடி தான் இருந்துச்சு. அங்கே தூரத்தில் வந்து 2 பக்கம் இருக்கிற ட்ரீஸில் வந்து லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. அங்கே போய் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நடந்து போகிற வழியில் வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். இது தாங்க அந்த 101 பில்டிங். இங்கே தான் வந்து இப்போ நம்ம ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வியூலேருந்து பார்த்தா வந்து நம்மளுக்கு தெளிவாக தெரியாது. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் டைரக்ட் வியூலேருந்தே பார்க்கலாம். அந்த பில்டிங்க்கு வந்து 4 வியூ இருக்கும் இல்லையா, அதில் ஒரு டைரக்ட் வியூக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டம். எல்லோரும் ஒரு 8 மணிக்கே வந்து சீட்டு பிடிச்சிருப்பாங்க போல். விவரமாக வந்து நியூஸ் பேப்பர், பிளாங்கெட் அதெல்லாம் கீழே போட்டு உட்கார்றதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் தான் ஒன்றுமே எடுத்துகிட்டு வரல. கீழே வந்து ரோடு நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த கொரோனாவால் வந்து இந்த வருஷம் நியூ இயர் ஈவெண்ட் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்கன்னு தாங்க நினச்சேன். கிறிஸ்மஸ் வரைக்கும் இங்கே ஆக்டிவ் கேசஸ் எதுவும் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக யூகேலேருந்து ஒரு 1 or 2 கேசஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு தாய்வானில் செகண்ட் நியூ இயர். போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அங்கே ஒருத்தவங்க பாருங்கள், க்யூட்டாக கிறிஸ்மஸ் தாத்தா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நானும் தினேஷும் வந்து நம்ம ஊர் மாதிரியே ஒரு நல்ல இடமா பார்த்து என்னோடய பேகை வச்சு சீட்டு பிடிச்சிட்டு என்னமோ சத்தம் கேட்டுச்சுங்க, என்னன்னு பார்க்கறதுக்காக ஏஞ்சி வந்தோம். இந்த கோவிட் பேண்டமிக்கால் க்ரௌடை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த நியூ இயர் ஃபயர் ஒர்க்ஸை வந்து லைவாக வந்து ஏதோ ஒரு சேனலில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. மேபி அது கூட ரீசனாக இருக்கலாம் இங்கே கூட்டம் கம்மியாக இருக்கிறதுக்கு. இதையே நான் கம்மின்னு சொல்கிறேன்னா அப்போ போன வருஷம் எவ்வளோ இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். எனக்கும் தினேஷ்க்கும் வந்து இந்த பில்டிங்கோட அத்தனை ஃபோட்டோஸ் இருக்குது. இருந்தாலும் அன்னைக்கும் எடுத்தோம். எனக்கு எப்போ இந்த 101 பில்டிங் பார்த்தாலும் ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்கும், நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுக்கு ஃபோட்டோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது பேர் தான் ரிவெஞ்சுங்கிறது. நான் வந்து அங்கே தினேஷை வீடியோ எடுத்ததால் அவங்க என்னை வேணும்னே வந்து நான் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருந்தேங்க. என் எக்ஸ்ப்ரெஷன் பார்க்க காமெடியாக இருக்குது, எனக்கு தெரியாமல் வீடியோ எடுத்திருக்காங்க. நாங்கள் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அந்த நியூ இயர் கவுண்டவுன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்க்ரனஸாக இருக்கும். இது கண்டிப்பாக உங்கள் கண்ணுக்கு வந்து ஒரு விர்ச்சுவல் ட்ரீட்டாக இருக்கும். ஸோ ரெடி ஆகிடலாம் பார்க்குறதுக்கு.
எனக்கு வந்து இது செகண்ட் டைமுங்க இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறது. இருந்தாலும் எனக்கே அவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அண்ட் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அங்கேருந்து அவ்வளோ கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் இப்போ வந்து மெட்ரோ ஸ்டேஷன் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ரோ பஸ்ஸஸ்லாம் வந்து நைட்டு 12 வரைக்கும் தான் இருக்கும். இந்த நியூ இயர் அன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க வந்திருப்பாங்கன்றதுனால மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நைட் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய ரெஸ்ட் ரூம்ஸ் மாதிரி கூட செட் பண்ணியிருந்தாங்க. க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து பேட்ச் பை பேட்சாக தான் உள்ளே விட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த கொஷின் வரலாம், இங்கே கொரோனா கேசஸ் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. நான் சொன்ன மாதிரி கிறிஸ்மஸ் வரைக்கும் ஆக்டிவ் கேசஸ் எதுவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து யூகேலேருந்து ஒரு 1 or 2 கேசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. அதையும் சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் நைட்டு 1 மணிக்கு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. இதோட இந்த vlog-ஐ வந்து முடிச்சுக்கிறேன். ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாருக்குமே விஷிங் யூ அ வெரி ஹாப்பி நியூ இயர் 2021 நம்ம எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட் இயராக அமையணும். நிறைய ஹாப்பினஸ் அண்ட் பாசிட்டிவிட்டி கொண்டு வரட்டும். மாஸ்க் இல்லாத ஒரு லைஃப்குள்ளே மூவ் ஆகணுங்கிறது தான் என்னோட சின்சியர் ப்ரேயராக இருந்துச்சு இந்த வருஷம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் இல்லை ஜிமெயிலும் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்டில் ரெசிபியோட மீட் பண்ணுறேன். ஸ்டே ஹாப்பி, கீப் ஸ்மைலிங், பாய்.